guys, இந்த வீடியோல ரீல்ஸ் ஒரு ரியாக்ஷன் தான் பார்க்க போறோம். அண்ட் இந்த வீடியோல போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் போட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏங்க சரக்குக்கு சைடுஸா பெடிகிரி வச்சு சாப்பிடுறீங்க. கடைசில சைடுஸ் கேட்காம நாயோட சாப்பாடுலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா இந்த வீடியோ பார்த்தது இது எப்பனா நடக்கிறது தான். மேக்ஸிமம் நம்ம லோக்கல்ல நடக்க பார்த்தா நாய் பூனை அது கிராஸ் ஆகி கீழே போயிடுறது தான் அதிகமா இருக்கும். யார் சாமி எங்கிருந்து வந்திருக்கான்? இடிச்ச இடிக்க ஒரு இந்த ட்ராக்ல தான் அந்த ட்ராக்கே மாதிரி போய் அந்த வண்டியில போயிடுது. அதாவது ஆனால் அடி எதுவும் பண்ணல. இது நிஜமா இல்லைன்னு தெரியல. Tu namoro? Yes. See? Now you go do it. Again, do it again. Now it's your turn. Watch her, Arvin. Hey, அங்கேயே போறேன். எப்படா சான்ஸ் கிடைக்கணும்னு காத்துன்னு இருக்கான். காத்துவாங்க தலைவன். சார் சொல்லுங்க மேடம். சார் நான் குழந்தைகளுக்காக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கோம். அப்படியா? பசங்களை பொறுத்த வரைக்கும் இதாங்க, அது ஹெல்ப் பண்ற மனசுன்னு வந்துட்டா எதுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அப்படியே இறங்கிடுவாங்க களத்துல, அப்படியே முடிச்சிருவாங்க. உன்னை பிறந்த நாளை கூப்பிட்டது என் தப்பு தான்டா. படிக்க தெரியாத பிறந்த நாள் கூப்பிட்டது என் தப்பு தான். அதுதான் அந்த பையன் நினைச்சிருப்பான். சில பிறந்த நாள்லாம் ஏன்டா கொண்டாடுறோம்னு சொல்லி யோசிக்க வச்சிருவாங்க போல இந்த மாதிரிலாம் பண்ணி.